ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்றைக்கி என் மூஞ்சி நானே சுற்றி காமிச்சிருந்தேன். அப்போ அவர் சண்டே கிஃப்ட் சாப்பிட்டு நல்லா தூங்கலாம் பார்த்தா மீஷோவில் பார்சல் வந்து என்ன பார்த்தா எங்கள் அம்மாவுக்கு பர்த்டே கிஃப்ட் ஆர்டர் பண்ணேன். ஏன் சிரினா நானே ஆர்டர் பண்ணி நானே அன்பாக்ஸ் பண்ண ரொம்ப பெருமையானது. இதோட ரேட் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா 624 664 ஏதோ ரேட்டு. இது என்ன பார்த்தீங்கன்னா எப்பாக்ஸ் ரெசின் இருந்தது. அதுக்குள்ளே வந்து இது கீச்சன் செட்டுனால கீச்சனுக்கான கோல்டு கலர் பிங்க் தான் பார்க்குறது. ஓப்பன் ஆகி ஃபுல்லாக இதுவாக வருது. என்னோட ஆளுனா என் தங்கச்சிக்கு எதுக்கு இந்த வீடியோ இந்த ஃபாஸ்ட்டாக போடணும்னு பாருங்க. இந்த வீடியோ ஆக்சுவல் டைமிங் வந்து 3 minutes 3.50 seconds ஏதோ. ஆனால் இது சுருக்கி 59 seconds ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஷாக்ஸ் 1 நிமிஷனால இதுக்குள்ளே மோல்டு ஐசிங் ஸ்டிக் கார்ப்பு புட்கள் எல்லாம் இருந்தால் அந்த மோல்டு சூப்பராகவே இல்லை. எனக்கு ஆக்சுவலாக வந்து ஏன்னா கிராஃப்ட் பண்ணாலும் நான் சென்டிமீட்டர் எடுத்து அளவு எடுத்து பண்ண மாட்டேன். இதில் வந்து ரேடியோஸ் வச்சு வேலை பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டம். நான் இதில் மேனுவல் புக்குள்ளே இல்லை. நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கணும் கூடிய சீக்கிரமாக எப்பாக்ஸ் வச்சு வீடியோ போய் கிளிக்கர்ஸ் ஓப்பன் பண்ண செம்மையான பத்திரிக்கா கையில் கொடி. ஓகே வந்து பை பை காய்.